ஹலோ ஸ்குவாட், இன்றைக்கி வீடியோவில் நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏலகிரி பேர்ட்ஸ் பார்க் தாங்க. உள்ளே போனோடனே வேறு லெவலில் இருந்தது. முயல்லாம் வச்சுருந்தாங்க. பெரிய முயல் இருந்தது, குட்டி முயலாக இருந்தது. குட்டி முயலை தூக்கிட்டு அதுக்கு ஒரு கிஸ் பண்ணிவிட்டு அப்படியே அதை வெளில விட்டேன். சூப்பராக இருந்தது. ஆனால் கையில் ரொம்ப நேரமாக விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கையில் அந்த ஃபீடிங்லாம் கொடுத்துட்டு பேர்ட்ஸ்க்கு வைக்க சொன்னாங்க. நம்மளும் வச்சோம். அழகாக கையில் வந்து உட்காந்துது. ஒரு பெரிய பறவை ஒன்றுங்க, அது என்ன பறவைனே தெரில. ரொம்ப நேரமாக உட்காந்து என் கூட விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இருந்தது கையில் ஃபுல்லாக காலி பண்ணிட்டு தான் வெளியவே போனான். அது வரைக்கும் நம்ம கூடியே தான் இருந்தான். நிறைய பறவை வந்தது, ஒரு வெரைட்டியாக நிறையவே இருந்ததுங்க. அதுக்கப்புறமேட்டு அங்கே வந்து பார்த்துட்டு அப்புறம் ஹாஸ்டேஜ் கிட்ட போயிட்டு அதுக்கு ஒரு ஃபீடிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போனால் கேமல் இருந்தார். கேமலுக்கும் வந்து ஃபீடிங் பண்ணோம். அவனும் நல்லா சாப்பிட்டான். அதுக்கப்புறம் வந்து ரோஸ் கார்டன்லாம் வச்சுருந்தாங்க. ரோஸ்லாம் காமிச்சாங்க, பார்த்தோம். அப்புறமேட்டு வந்து அந்த சன்ஃப்ளவர்லாம் இருந்தது, சூப்பராக இருந்தது. அங்கே பக்கத்துலேயே வந்து லேக்கோ இருந்ததுங்க. சூப்பராக இருந்த ஆம்பியன்ஸ். சரி அப்படியே ஏலகிரிக்கு ஒரு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அணையாத சூரியன் ஆகிறார்.